காத்து வீசினாலும் சாஞ்சிடாத ஆலமரம். சின்ன மருது பெரிய மருது போல இவன் காத்து நிற்பான். பாண்டியர் பூமியிலே வைகை பாயிர நாள் வரைக்கும் தென்னவர் சீமையிலே இந்த மன்னனும் வேறிருக்கும். பொதுவாய குலமும் தான் பிறந்த முக்குலமும் போற்றி புகழ்ந்து பாட்டு படிக்கும் பாளையத்து காரனடி. கண்ணு ரெண்டும் வீச்சருவா கிட்டத்துல யார் வருவா? குட்டம் புரிஞ்சா கொள்ளையடிச்சா ஒத்தையில மோதிடுவா. ඒක හොඳට පාඩම් කරලා හිතට ගන්න. මෙතනින් හොර නේද? අපි කියන හොරකම් කරන්න එපා, දූෂණය කරන්න එපා කියලා. ඒක පාඩම්. හැබැයි ගිහලා හොරකම් කරනවා. ඊට පස්සේ අල්ලස් කොමිසමට එන්න කියනවා රට පනිනවා. මරු වැඩක් නෑ. ඉතින් යන්නකෝ ඒ වගේම අල්ලස් කොමිසමට. ඊට අත්තට කොට ගන්න එපා. ඊළඟ අත්තට කොට ගන්න එපා කියලා අධිකරණයට යනවා. යන්නකෝ මං